எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நம்ம கமால் கன்ஸ்ட்ரக்ஷன் யூடியூப் சேனலில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிமெண்ட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சிமெண்ட்டோட தமிழ் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமக்காரை. இந்த சிமெண்ட்டு பயன்பாடு எப்படி, இது எங்கே பயன்படுத்தினா எப்படி பயன்படுத்தினா, மார்க்கெட்டில் நிறைய சிமெண்ட் இருக்குது, எந்த பிராண்டட் சிமெண்ட் வாங்கலாம், சிமெண்ட் வந்து நான் எப்படி ஃபீல்டில் என்ன டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம கமால் கன்ஸ்ட்ரக்ஷன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிமெண்ட்டோடைய வீடியோ வந்து 1 to 3 அப்படின்னு சொல்லி 3 பார்ட்டாக போடுவோம். இப்போ சிமெண்ட்டோட வரலாறு எப்படி வந்துச்சு, எங்கே ஆரம்பிச்சிச்சு, எப்படி இல்லை பிறந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த சிமெண்ட் வந்து யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் அஸ்பிடன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் தான் இவர் கண்டுபிடிச்சார். இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட்லாந்து நாட்டை சேர்ந்தவர். 1824 இவர் வந்து ஒரு கம்பெனியை ஆரம்பித்து நிறுவிச்சு எல்லாரும் பாத்திரத்தில் வந்து சமையல் தான் வச்சு சமைப்பாங்க. இவர் என்ன பண்ணிவிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வந்து ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, சுண்ணாம்பு இருக்குல்ல, சுண்ணாம்பு ப்ளஸ் வந்து இந்த எரியப்பட்ட ஒரு சாம்பல் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கால்சியம் சிலிக்கேட்டோடு சேர்த்து வந்து ஒரு எரித்து ஒரு பாத்திரத்தை வச்சு இது பண்ணியிருக்காரு. ஒரு பவுட்ரு மாதிரி ஆகியிருக்கு. அது ஒரு பசையாக வந்து கட்டடத்துக்கெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவருடைய முக்கிய கண்டுபிடிப்பு தான் வந்து நம்மளுடைய கட்டட வளர்ச்சிக்கு இன்றைக்கி வந்து பெரும் அளவில் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இவருடைய பேர் வந்து ஜோசப் அஸ்பிடன். 1824 இவர் வந்து சிமெண்ட் வந்து ரொம்ப கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த 16ஆம் நூற்றாண்டு இருக்குது பார்த்திங்களா, 14ஆம் நூற்றாண்டு, அந்த 16ஆம் நூற்றாண்டில் தான் வந்து இந்த சிமெண்ட்டுடைய வளர்ச்சியை வந்து கிரேக்கர்களும் ரோமனியர்களும் வந்து ஒரு அடிப்படையாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கட்டடம்லாம் எப்படி, அதுக்கு முன்னாடியும் கட்டடம் இருந்திருக்கு. நம்ம தஞ்சை பெரிய கோயிலெலாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. அதுக்கு முன்னாடியும் நிறைய கட்டிடங்கள் வந்து உலகம் ஃபுல்லாகவே இருக்குது. ஆரம்பத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த சுண்ணாம்போட ஒரு சில கெமிக்கல்ஸ், அதாவது இந்த கால்சியம் சிலிக்கேட்டு, லயமு, அயனாக்சைடு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த பேரில் இல்லாமல் வேறு வேறு பேரில் அவங்க யூஸ் பண்ணி கொஞ்சம் செங்கல் துண்டு, அப்புறம் வந்து இந்த எரிமலை வெடிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய சாம்பல், அப்புறம் அந்த விறகடுப்பு சாம்பல், இதெல்லாம் ஒரு மிக்சிங் பண்ணி ஒரு பைண்டிங் மெட்டீரியலாக உருவாக்கி 2 கல் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கும், ஒரு இயற்கையான மெட்டீரியல் ஜல்லி மற்ற மணல் இது இருக்குது அப்படின்னா அதை வந்து உறுதிப்படுத்துறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல் அப்படி தான் வந்து பைண்டிங் மெட்டீரியலாக வந்து ஆரம்ப காலத்தில் இந்த மெத்தேடில் வந்து அவங்க ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து ஒரு இது ஜான் ஸ்மில்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எடியஸ்டோன் லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அந்த லைட் ஹவுஸோட பேர் வந்து ஸ்மில்டன் டவர்னு சொல்கிறாங்க. இதை அவர் அந்த லைட் ஹவுஸ் கட்டும் போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயற்கை சேற்றங்கள் பல இது இருந்துச்சு. இந்த ஒரு மெத்தடில் தான் அவர் ஃபாலோ பண்ணி இந்த சிமெண்ட்டோடைய உத்வேகத்துக்கு வந்து நம்ம அடித்தளமாக விற்றுட்ருக்காரு. அவர் வந்து இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியை சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னு காரணம்னா, இந்த சிமெண்ட்டை வந்து உடனே இன்றைக்கெல்லாம் வந்து குயிக் செட்டிங் சிமெண்ட் இருக்குது, லாங் டைம் செட்டிங் சிமெண்ட் இருக்குது, டிஃப்ரெண்ட் கேட்டகரி சிமெண்ட் இருக்குது. இந்த சிமெண்ட்டுடைய அடித்தளமாக இவங்கெல்லாம் இருந்ததுனால தான் நம்ம கட்டட பரிமாணமாக வளர்ச்சி வந்து தொடர்ந்து நம்ம துரிதமாக வேகமாக நடத்துகிறதுக்கும் இந்த வந்து சிமெண்ட் வந்து ரொம்ப பயன்படுத்திருக்கு. இதெல்லாம் இருக்குது ஒரு புறம் இருக்க, நம்ம இந்தியா நாட்டில் எப்படி சிமெண்ட்டு எப்படி ஆரம்பிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அதாவது 1904 இந்த சவுத் இந்தியா இண்டஸ்ட்ரியல் லிமிடெட் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வந்து ஆரம்பித்தாங்க. இது வந்து ஒரு பெரிய லெவலில் அவங்க ஒன்றும் ஆரம்பிக்கலை, ஒரு சின்ன மினி பிளான்ட்டாக ஆரம்பித்து அப்படியே தொடர்ந்து வந்து அவங்க சிமெண்ட் பேக் மாதிரி கொண்டு வந்து மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. அப்புறமா தொடர்ந்து இப்படி பார்த்தீங்கன்னா இந்த குஜராத்தில் வந்து இந்த இந்தியா சிமெண்ட் லிமிட்டெடை தான் வந்து ப்ரைவேட் லிமிட்டெட் தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஒரு 10 வருஷம் கழித்து 1914 வந்து ஒரு போர்பந்தர் பார்த்திங்கன்னா குஜராத்தில், அதில் வந்து ஆரம்பிச்சுட்டு இந்தியா சிமெண்ட்டில் இன்றைக்கும் கம்பெனி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க தான் வந்து அதிகமாக வந்து முதல்ல இந்தியா நாட்டில் வந்து சிமெண்ட் உற்பத்தியை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் வந்து விதவிதமான கிரேடில் இருக்குது. இந்த சிமெண்ட் மட்டும் மொத்தம் எத்தனை கிரேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 கிரேடு. அதாவது சிமெண்ட்டோட கிரேடு வந்து 33 கிரேடு, 43 கிரேடு, 53 கிரேடு அப்படின்னு வந்து கேட்டகரியாக இப்போ நம்ம பிரிச்சுக்கலாம். இதோட கேரக்டரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். சிமெண்ட்டுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் அண்ட் நான் ஹைட்ராலிக் அப்படின்னு சொன்னால், இந்த ஹைட்ராலிக் அப்படின்னா வந்து சிமெண்ட்டை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அது ஆட்டோமேட்டிக்காகவே அதை வந்து செட்டிங் டைம் ஆரம்பிச்சிடும். இது வந்து ஹைட்ராலிக் மெத்தட் அப்படின்னு சொன்னோன்னா, சிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருந்தாலுமே இந்த காற்றோட வினைபுரிஞ்சு ஒரு ட்ரை கண்டிஷனாக வந்து ஒரு கல் மாதிரி ஒரு காரம் மாதிரி ஏற்படுது. இது வந்து நான் ஹைட்ராலிக் மெத்தட். இந்த 2 விதமான மெத்தடில் வந்து அதனுடைய கேரக்டரை நம்ம பார்க்கலாம்.
தொடர்ந்து சிமெண்ட்டை பற்றி நம்ம வீடியோக்கள் வந்து பார்ப்போம். ஒரு சின்ன குறிப்பு தான் இதனுடைய வரலாறு. சிமெண்ட் வந்து நீண்ட வரலாறுகள் இருக்குது. ஒரு சின்ன குறிப்பு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நன்றி நண்பர்களே.